இயேசு கரையோரம் நடந்து வருகின்றார். அவர் யாரிடமும் பேசவில்லை. அப்போது அருளப்பர்தான் ஆண்டவரை முதலில் கண்டுபிடிக்கின்றார். உலகின் பாவங்களை போக்கும் சர்வேசுரனின் செம்மறியே, யாரை தேடுகிறாய்? என்னை எப்படி தெரியும்? ஸ்நாபகர் சொன்னாரே, நாங்கள் அவர் சீடர்கள். செபதேயுவின் அருளப்பன் யாகப்பன், எங்களுக்கு வாழ்வின் வார்த்தையை போதியும். அப்படியானால் ஸ்நாபகர் எங்கே? ஏரோது அவரை பிடித்து விட்டான், சிறையில் உள்ளார். நீர் எங்கே வசிக்கிறீர்? உம்முடன் வர எங்களை அனுமதியும். என்னை பின் செல்கிறவன் அனைத்தையும் விட வேண்டுமே. என்னிடம் பணம், பாதுகாப்பு, இடமில்லை. நான் ஏழை. என் போதனையும் கடுமைதான், ஆன்மாவை சார்ந்தது. தலை சாய்க்க இடமில்லாத ஏழை, அதிக எதிரிகளால் இம்சிக்கப்படுவேன். எங்களுக்கு வழிகாட்ட யாரும் இல்லை. உம் பேச்சு சூரிய பிரகாசத்தை கொண்டு வருகிறது. எங்களை நம்பும் உம் எளிமையும் பேசும் விதமும் கடவுளை நேசிப்பது எளிதாக தோன்ற செய்கிறது. நாங்கள் வசிக்கும் இடம் தேடி வந்த முதல் போதகர் நீர்தான். எங்கள் தகுதியற்ற நிலை உம்மை அருவருப்படைய செய்யவில்லையே. அப்படியானால் வாருங்கள், உங்களுக்கு நான் போதிப்பேன். நாங்க இங்க கஷ்டப்பட்டு மீன் பிடிக்கும் போது நீங்க எங்கடா போனீங்க? ஓ, நாங்கள் மெசையாவை பார்த்தோமே, நீங்களும் வாருங்கள். அதனால மயங்கி விட்டாயோ? வீணாக நேரம் போனது. அவர் சொன்னாராம், இவன் நம்பி விட்டான். நீ சின்ன பையன், ஏமாறாதே. ராயப்பரே, அப்படி சொல்லாதீர். அழுது நம்பிக்கையோடு இருப்பவர்களை தேடி வந்திருப்பதாக சொன்னார். உண்மையை கொடாமல் சுமையை தந்தவர்களைப் போல அல்ல, நான் காயங்களை ஆற்றுவேன். ஆதாமின் பாவம் போக்க வந்தேன். பயமின்றி வர சொன்னார். விவரம் கெட்ட பிளவேந்திரா, நல்ல வேலை நீயும் அவர்களோடு போகவில்லை. ராயப்பரே, அவரை பார்த்தால் நீர் இப்படி பேச மாட்டீர். அவர் கண்கள், அவர் குரல் அத்தனையும் அன்புதான். சீக்கிரம் அவரை வந்து பாரும். என்னடா இப்படி சொல்றீங்க? நான் பேசுவதை அவர் கேட்டிருப்பாரோ? ராயப்பரிடம் சொல். ஆனால் அவன் முதலில் இழிவாக பேசுவான். ஆனால் வருவான் அருளப்பா. புனித இரக்கமே, இப்படியே சொன்னாரா? நான் வருகிறேன். அவர் ஏழையா? பழம், அப்பம் எடுங்கள். நான் அவர் காலில் விழ வேண்டும். என் ரப்போனி, என் மெசியாவே. பெயர்களை அப்படியே அழைக்கவே விரும்புகிறேன். அருளப்பனுக்கு 20 வயதுதான். ஆனால் இரையை சரியாக கொத்தும் கழுகு. என் ராயப்பன் வளர்ந்த குழந்தையைப் போன்றவன், கபடில்லாதவன்.